Hi friends, இந்த வீடியோல நம்ம வந்து Chintal soap யூஸ் பண்ணி சூப்பரான buffly slime ரெடி பண்ண போறோம். அதுவும் இல்லாம எந்த ஒரு borax and வந்து slime activator and Godrej cream and வந்து foam இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாம இந்த Chintal soap மட்டுமே நம்ம வந்து activator யூஸ் பண்ணி நம்ம வந்து slime பண்ண போறோம். சோ வந்து எனக்கு அந்த Chintal shaving cream வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுல வந்து வரும்னு சொல்லிட்டு அப்ப வந்து எனக்கு தோணுச்சு சரி Chintal soapல வந்து வந்தாலும் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு Chintal soap வாங்கிட்டு வந்திருந்தேன். சோ அந்த soapல ட்ரை பண்ணும்போது எனக்கு சூப்பரான ஒரு buffly slime வந்து ரெடி ஆயி வந்திருந்துச்சு. சோ வந்து இந்த 10 ரூபாய் சோப்பு தான் இது. இதுல வந்து நான் கொஞ்சமா துருவி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி துருவி விட்டு எடுத்துக்கோங்க. இல்லனா கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நார்மல் வாட்டர் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது கூட நீங்க வார்ம் வாட்டர் மிக்ஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே வந்து உங்களுக்கு ஸ்லைம் கிரியேட் ஆயிடும். நான் வந்து சும்மா பச்சை தண்ணியை ஊத்திட்டு நல்லா இத வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சோ மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு லைட்டா ஃபோம் வந்து கிரியேட் ஆகும். இதுதான் நமக்கு வந்து ஆக்டிவேட்டரே. ஓகேவா? இந்த Chintal சோப்போடைய தண்ணி இருக்கு இல்லையா? இதுதான் நமக்கு ஆக்டிவேட்டர். சோ இதுல நம்ம வந்துட்டு க்ளூவை ஊத்துன உடனே நமக்கு வந்து ஸ்லைம் ரெடி ஆயிடும். உடனே இல்ல வேற எதுவுமே போட தேவையில்ல. க்ளூ ஊத்துனோனே கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து ஸ்லைம் ரெடி ஆயிடும். இதுல கலரிங் வேணும்னா நம்ம வந்து கலரிங் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அந்த சோப் கலர்லயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ஸ்கை ப்ளூ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நான் கிளியர் க்ளூ எடுத்திருக்கேன். ஸ்லைம் க்ளூ எடுத்திருக்கேன். இந்த க்ளூக்கு பதிலாக நம்ம ஃபெவிகம் யூஸ் பண்ணா கூட இந்த ஸ்லைம் வரும்னு தோணுது எனக்கு. ஆனால் வந்து நான் ட்ரை பண்ணல. நான் வேணும்னா நீங்கள் சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். நம்ம Chintal சோப் வச்சுட்டு ஃபெவிகம்ல வருதான்னு சொல்லிட்டு நீங்கள் வேணும்னா சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். ஆனால் இந்த கிளியர் க்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வந்திருந்துச்சு. வேற க்ளூக்கு வருமா என்னன்னு தெரியல. நான் வேணா உங்களுக்கு ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன். இந்த க்ளூ பார்த்தீங்கன்னா ஸ்லைம்க்குனே இருக்கிற க்ளூ. ஓகேவா? அந்த க்ளூவில் வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். ஸோ தண்ணி ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால திரும்ப ஆட் பண்ணலை. க்ளூவை மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ண உடனே எனக்கு வந்துட்டு ஸ்லைம் மாதிரி கிரியேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் வந்து நம்ம க்ளூ எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டோம். ஆனால் சோப் வாட்டர் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் வந்துட்டு கிரியேட் ஆகுது, ஆனால் பத்தலை. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சமே நம்ம வந்துட்டு சோப்பை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சோப் எடுத்து நான் அதில் திரும்பவும் துருவி போட்டேன். ஸோ திரும்பவும் கொஞ்சம் போட்டதுக்கு அப்புறமா நான் திரும்ப மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துட்டு ஸ்லைம் ரெடியாகி வந்துச்சு. ஸோ நான் வந்து தண்ணியிலலாம் மிக்ஸ் பண்ணலை, தனியாலாம் அப்படியே டேரெக்டாக அதுலேயே வந்துட்டு நான் அந்த சோப்பை துருவி போட்டுட்டேன். போட்டோடனே பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ண அப்படியே இருகலாக வந்து அப்படியே ஸ்லைம் மாதிரி கிரியேட் ஆனிச்சு. ஓகேங்களா? ஸோ வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்ல. நம்ம க்ளூவும் அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி Chintal சோப்பை 10 ரூபீஸ் சோப் ஒன்று வாங்கிட்டிங்கன்னா அதில் நிறைய ஸ்லைம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் போட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. ஒரு மாதிரி கட்டி ஆன மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு ஸோ நிறைய நம்ம சோப்பு வந்துட்டு ரெண்டாவதாக போட்டோம்ல சோப்பு, அப்போ வந்துட்டு கொஞ்சம் நிறைய போட்டேன் போல இருக்குது. கொஞ்சம் கம்மியாக போட்டுருந்துருக்கணும் போல இருக்குது. கொஞ்சம் நிறைய போட்டேன் போல இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் என்ன பண்ணேன், திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் வந்து மிக்ஸ் பண்ணேன். ஸோ கையில் மிக்ஸ் பண்ண எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவு நம்மளுக்கு ஸ்லைம் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்டிக்கியாக கையில் ஒட்டிகிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்ல, ஒட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு திரும்ப நான் விளையாண்டுட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு வச்சு மிக்ஸ் பண்ணி விளையாடும் போது அது வந்து கையில் ஒட்டுறதெல்லாம் போயிட்டு சூப்பராக பஃப்லி ஸ்லைம் மாதிரி வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே கட்டியாக இருந்துச்சு. நான் இந்த ஸ்லைம் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் நேரம் நல்லா கையில் வச்சு விளையாண்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட, ஒரு ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான், 5 மினிட்ஸ் கிட்ட அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். எந்த கண்டெய்னர்லேயும் வைக்கல, சும்மா அப்படியே ஃப்ரீயாக வச்சுட்டேன் கீழேயே. ஸோ வச்சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிச்சு. சவுண்ட் எஃபெக்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே வந்து வச்சுட்டேன். அதனால் வந்துட்டு எனக்கு சூப்பராக வந்து கிடச்சிருச்சு. நம்ம வந்து அந்த சோப் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த 5 மினிட்ஸ் கூட வைக்க தேவையில்ல. வரும்போதே நம்மளுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து வந்திருக்கும் ஸ்லைமு. ஸோ செம்மையாக வந்துட்டு பஃப்லியாக கிடச்சிச்சு. ஃபோம் கூட நம்ம இதில் மிக்ஸ் பண்ணலை. அந்த சோப்பில் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ இதை விளையாடுறேன், நீங்கள் அதை சவுண்ட் எஃபெக்ட் கேளுங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ சவுண்ட் எஃபெக்ட் போடுறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்லைம் ரெடியாகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பஃப்லியாகவும் வந்திருக்கு, அதே மாதிரி நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட்டும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு கையில் வச்சு விளையாடுறதுக்கு. பபிள்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஸ்லைமோட ஸ்மெல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சிந்தால் சோப் ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கையில் வச்சு விளையாடுறதுக்கு ஸ்மெல் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நான் சிந்தால் சோப் வச்சுட்டு வேறு க்ளூலையும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபெவிகாலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்படி இல்லைனா ஃபெவிகமில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ அதுலேயும் வருதான்னு பார்ப்போம், ஓகேவா? ஏன்னா அது டெஸ்ட் பண்ணி காமிச்சிட்டுனா உங்களுக்கு என்ன க்ளூ இருக்கோ அதில் ட்ரை பண்ணலாம்ல. ஸோ நான் முடிஞ்ச அந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த ஹோம்மேட் ஸ்லைம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்